Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji, pranams Mataji. Hare Krishna devotee. Pranams Mataji. Hare Krishna. Mataji, Hare Krishna. Revati Mataji, count முடிச்சிட்டீங்க இல்லையா 108? 108 முடிச்சிட்டேன் மாதாஜி. ஹரிபோல். ஓகே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவசாதி கௌர பக்தவೃಂದ. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பத்மா மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் டிவோட்டிஸ் எல்லாருக்கும் என்னோட பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரேம மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சர்வ பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். நம்ம பகவானோட அனுகிரகத்தில் இன்னைக்கு நல்லபடியாக நம்ம பாகவதம் பார்க்க போகிறோம். அதில் 1.6.10 ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பார்க்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 10வது ஸ்லோகம். 10வது ஸ்லோகம் பார்க்கணும் பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியாக பகவானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தை, பரம்பரையோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியாக நம்ம பாகவதத்தை ரிலீஸ் பண்ணணும். அதுவும் சுகதேவ கோஸ்வாமி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வியாசர், அதாவது பாகவதம் அப்படின்றது என்னன்னா பகவானே அப்படின்றது தான், சரிங்களா? ஸ்பாட்லெஸ் புராணம்னு பார்க்குறோம். வியாசர் பாகவதத்தை எப்படி நரேட் பண்ணாங்கன்னா, அவங்களோட அந்த டிரான்ஸ் ஸ்டேட்டில், அதாவது செல்ஃப் ரியலைஸ்டு ஸ்டேட்டில் அவங்க ரிசைட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் அதில் எந்த ஒரு டிரான்ஸ்னால என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம இந்த முக்குணங்களோட சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது இல்லைங்களா? ஸோ அந்த நிலையில் பாகவதம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் அதையும் நம்ம யார்கிட்டேருந்து கேட்குறோம்? சுகதேவ கோஸ்வாமிகிட்டேருந்து கேட்குறோம் இல்லைங்களா? சுகதேவ கோஸ்வாமி யார் அப்படின்னா ராதாரண்யமோட பெட் பேரட் அவங்க. ஸோ ஒரு இது வேதம், அது நம்மளுக்கு ஒரு ஃப்ரூட்டு அப்படின்னா, ட்ரீ, டிசைட் ட்ரீ அப்படின்னா, அதில் பாகவதம்ன்றது கிளி கொத்தின பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? எப்பயுமே கிளி கொத்தின பழம்ன்றது ரொம்ப இனிமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தெரியும் எந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மரத்தில் எல்லாமே நல்லது தான், இருந்தாலும் கிளி கொத்தின பழம் நல்லா இருக்கும் அப்படின்வாங்களே, இனிமையாக இருக்கும்னுவாங்க இல்லையா? அது மாதிரி பாகவதம் அப்படின்றது சுகதேவ கோஸ்வாமியோட திருவாயிலேருந்து வந்த இது ஸ்லோகங்கள். ஸோ அதனால் நம்ம அழகாக அதை நம்ம அனுபவித்து நம்ம வாழ்க்கையில் ஸ்ரீகரிச்சுக்கணும், ஆசையாக ஃபாலோ பண்ணணும், ஸ்மரணம் பண்ணணும், சரிங்களா? அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு மேங்கோ, நல்ல ரொம்ப நெக்டரான ஒரு மேங்கோ நம்மளுக்கு ஃப்ரூட் கிடைக்குது. அதுவும் எப்படி இருக்கான், தோல்லாம் இல்லை, கொட்டையெல்லாம் இல்லை, அப்படியே அந்த ஜூஸு நல்ல இனிமையான சுவை. இப்போ அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா எல்லாம் இப்போ அடல்ட்ரேட்டட் ஆகி போச்சு, மருந்து வச்சு அது இது, மண்ணோட வளம்லாம் கம்மியாகி. ஆனால் ரொம்ப இனிமையான ஒரு மாம்பழம், அதுவும் நம்மளுக்கு அப்படியே குடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. ஒரு கொட்டையில் தோல் இல்லை, எதுவும் இல்லை, கையில் அப்படியே ரெடிமேடாக கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வெயிட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம் இல்லைங்களா? நல்லா அழகாக அதை ரசித்து நம்ம என்ன பண்ணுவோம்? இனிமையாக சுவைப்போம், அதை ரிலீஸ் பண்ணுவோம். அது மாதிரி தான் பாகவதம் அப்படின்றது. வியாசர் டிரான்ஸ் ஸ்டேட்டில் அந்த முக்குணங்களோட சம்மந்தம் இல்லாமல் கொடுத்த ஒரு லிட்ரேச்சர். அதே மாதிரி அதை சுகதேவ கோஸ்வாமிகிட்டே நம்ம கேட்குறோம். சுகதேவ கோஸ்வாமி ராதாரண்யமோட பெட் பேரட்டு. ஸோ அந்த வகையில் ரொம்ப இனிமையான பாகவதத்தை நம்ம எல்லாரும் ஒரு ட்ராப்பையும், அப்படின்னா என்ன, ஒரு வேர்ஸ், ஒரு வார்த்தை, அது பிரபுபாத்தாவோட எக்ஸ்பிளனேஷனோட, அவங்களோட டிரான்ஸ்லேஷனோட பர்பட்டோடு நம்ம படிக்கும்போது அதோட இனிமே இன்னுமே நம்ம ரிலீஸ் பண்ணலாம். ரிலீஸ் பண்ணுறோன்னா என்னது? அதுதான் அந்த கிருஷ்ண பக்தியை நம்மக்கிட்ட பெருக்கெடுக்க வைக்கும். ஸோ அந்த ஒரு நிலையில் நம்மளும் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணணுமா? பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு மாதாஜி பாடவும் மாதாஜி. அவசியம் புஷ்பம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சச்சோர்வுன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुगपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपताय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वसात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। ஹரி போல் மாதாஜி, அழகா ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। तष्टप्राये सबत्रेषु नित्यभागवत सेवयां भगवती उत्तम श्लोके। हरे कृष्णा माताजी। थैंक यू माताजी, थैंक यू। हरे कृष्णा माताजी। மாதாஜி, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ப்ளீஸ் இருக்காங்க. ஹரி போல். ஓகே, நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம் பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்லோகம் 10 பார்க்கணும். யாருக்கும் அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு மொழிபெயர்ப்பு பார்த்துடலாம். 9ல் ஒரு சமயம் என் தாய் பசுவை கறப்பதற்காக இரவில் வெளியே செல்லும்போது பரமான காலத்தினால் தூண்டப்பட்டு காலில் பாம்பினால் கடிக்கப்பட்டாள். பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்றார். அவங்கள பாம்பு கடிச்சு அவங்க இறந்துடுறாங்க. கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே மாதாஜி. அப்படியே யாரும் ஸ்லோகம் 10ம் அதோட மொழிபெயர்ப்பு வாசிச்சு தரீங்களா? ததா தத் அகம் ஈசஸ்ய பக்தானாம் சம் அபிப்ஸ்ததஹ அனுக்கிரகம் மான்யமான பிரதிஷ்டம் திசம் உத்தராம். மொழிபெயர்ப்பு: அவரது பக்தர்களுக்கு எப்பொழுதும் நல்லாசிகளையே அளிக்க விரும்புவரான பகவானின் விசேஷ கருணையாக இதை நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த எண்ணத்துடன் நான் வடதிசையை நோக்கி புறப்பட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்கணுமா? வேற யாராவது இப்ப பாருங்க. நான் படிக்கிறேன். ததா தத் அகம் ஈச பக்தானாம் சம் அபிஸ்தக அனுக்கிரகம் மன்யமான பிரதிஷ்டம் திசம் உத்தராம். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी।
तदतत् अगम् ईशस्य भक्तानां च अभीप्सद अनुग्रहम् अन्यमान प्रदिष्टं दिशम् उत्तराम्. हरे சரி कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரி போல். ஓகே, வேற யாருக்கும் வசிக்கணுமா? हरे कृष्ण माताजि। மகாலட்சுமி மாதாஜி வசிக்கணும். तदा तदहमीसस्ये भक्तानाम् अच्छम् अपि सतः अनुग्रहं मन्यमानः प्रतिष्ठं तिसम् उत्तराम्। हरे ஹரி कृष्ण। ஹரே हरे कृष्ण கிருஷ்ண माताजी। மாதாஜி. ஹரே तदा तत्तहम् ईश्य भक्तानां सम् अभिप्सदः अनुग्रहं मन्यमान प्रादिष्टं दिशम् उत्तराम्। हरे कृष्ण माताजी। மாதாஜி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு, சரிங்களா? நம்ம இந்த வாழ்ற ஜட வாழ்க்கையில நமக்கு என்ன ஆகும்? நிறைய அன்சர்டனிட்டி, கரெக்ட்டுங்களா? என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும், பதம் பதம், அதாவது ஒரு ஒரு அடியிலையும் நம்மளுக்கு வந்துட்டு ஆபத்து இருக்கு. அதே மாதிரி அது வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, இல்லைங்களா? அன்சர்டனிட்டி அதிகமான ஒரு வாழ்க்கை தான் இந்த கண்டிஷன் வாழ்க்கை, மெட்டீரியல் லைஃப்ல நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கை. அதுல இப்ப இவங்களுக்கு எப்படி நாரத்து இருக்கு அப்படின்னா, வயசு வந்து 5 தான். அதுல அவங்களுக்கு அவங்களோட ஒரே அம்மா மட்டும்தான், இல்லைங்களா? அதுக்கப்புறம் வேற ரிலேட்டிவ்ஸோ வேற எந்த ஒரு சொந்த பந்தம் இது நட்பு எதுவுமே கிடையாது. அவங்க அம்மா, அதுக்கப்புறம் அவங்க அந்த இது ஆசிரமத்துல அவங்க இருக்காங்க, அவ்வளவுதான். வெளி உலகமே தெரியாது. இப்படி இருக்கிறவங்களுக்கு, அதுவும் 5 இயர்ஸ் ஓல்டு, இப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க அம்மாவும் வந்துட்டு பாம்பு கடிச்சு இறந்துடுறாங்க. அப்படின்னும் போது இது வந்து நம்ம ஒரு மெட்டீரியல் லைஃப்லேருந்து பார்த்தோன்னா என்ன நினைப்போம் அப்படின்னா, என்ன கொடுமையா போச்சே, இந்த பிள்ளை என்ன அப்படி தப்பு பண்ணுச்சு, 5 வயசு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, நிறைய நம்மளுக்கு வந்துட்டு சிம்பத்தி இதெல்லாம் வரும், ரொம்ப வந்துட்டு இதாக இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே வந்து அந்த 5 வயதுல நாரதர் வந்து அந்த கஷ்டத்தை, இது என்ன சாதாரண கஷ்டமா, ஒரு தலைவலி கால்வலி அப்படியா? இல்லை, அவங்களுக்கு 5 வயசு தான் ஆகுது, அடுத்தது அவங்களுக்கு வந்து வேற ஆதாரமே இல்லை. அப்படின்னும் போது அவங்க அந்த எப்படி எடுத்துக்கிறாங்க, அந்த நம்மளுக்கு வர அந்த சேலஞ்சஸ், லைஃப்ல கஷ்டங்களை எப்படி எடுத்துக்கிறாங்க? ஏன்னா நல்ல நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல டிவோட்டிஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளோ சிரமங்கள் அதில் நம்மளுக்குலாம் ஒரு துளி கூட வரல. அதுதான் பகவானோட அனுகிரகத்தில் நம்ம அதில் அந்த மாதிரி கஷ்டங்கள் நம்மளுக்கு ஒன்றுமே வரல. ஆனால் நம்மலாம் வந்துட்டு இன்னும் வந்து இந்த பக்தியில் முக்கியமாக என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஸ்திரம் வர மாட்டேங்குது இல்லையா? இன்னும் ஏதாவது ஒரு ஆங்கரிங் இருக்கு, இன்னும் என்ன ஆகுமோ, பிள்ளைங்களுக்கு படிப்பு என்ன ஆகுமோ, நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்லைட் ஒரு டிவியேஷன் அது வருது இல்லைங்களா? ஆனா, இங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் படிக்கும்போது தான் தெரியுது. அ நான் தான் எப்பயும் ஒரு விஷயம் சொல்லுவேன் இல்லையா? கஷ்டம் அப்படின்றது இந்த ஜட உலகத்துல இருக்க தான் செய்யும். நம்ம வந்து இந்த உலகத்துல ரொம்ப ஹேப்பியா இருக்கணும்னு நெனச்சு வாழ்ந்தோம்னா, நம்மளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வரும். ஐயோ! நம்ம நெனச்சது நடக்கலையே அப்படின்ட்டு இல்லைங்களா? ஆனா, இந்த உலகத்துல கஷ்டம் மட்டும் தான்ப்பா இருக்கும். அப்படின்னு நெனச்சு இந்த உலகத்த நம்ம ஃபேஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வர சந்தோஷம் கூட நம்மளுக்கு ஓகேவா இருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்னு, எதனால கஷ்டம் வருது அப்படின்றதை நம்ம ஏற்கனவே நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று கர்மானால வரும். சாதாரண மக்கள் பக்தி மார்க்கத்துக்குலாம் வரல, அவங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா அது வந்து அவங்களோட கர்மா. ம் அதே வந்து நம்ம இப்போ இனிஷியேஷன்லாம் வாங்கிட்டோம். நம்மளுக்கு இனிஷியேஷன் வாங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, குரு நம்ம கிட்டேருந்து பாபங்கள்லாம் எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் பர்ஃபெக்டாக பக்தி பண்ணி நம்ம வந்து பகவானை அடையணும். அதுதான் இல்லையா? அதானே இனிஷியேஷன். அது ஸ்டார்ட்டிங் பாயிண்ட். இனிஷியேஷன் ஸ்டார்ட்டிங் பாயிண்ட். கர்மாலாம் வந்துட்டு நல்லிஃபை பண்ணியாச்சு. நீ இனிமேல் நல்லபடியா பக்தி பண்ணி பகவானை அடையணும். ஆனாலும் டிவோட்டீஸ் ஏன் கஷ்டப்படுறாங்க? சாதனா பக்தாஸ் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அவங்களோட அஃபென்ஸ்னால. இந்த வைஷ்ணவ அபராதம், அதுக்கப்புறம் தாம அபராதம், இதெல்லாம் இருக்கு இல்லையா? நாம அபராதம், இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு சிரமங்கள் வருது. அதே அர்ஜுனன், திரௌபதி அம்மா, பிரகலாத் மகாராஜர் அவங்கலாம் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அவங்கலாம் வந்து பகவானோட லீலைகள்ல பங்கெடுத்துக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு ஆத்மா. இந்த கண்டிஷன் லைஃப்ல நம்ம எப்படி இருக்கணும்? பிரகலாத் மகாராஜர் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது இல்லையா? நம்ம வந்து எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதில பயப்படக்கூடாது. ஸ்திரமா பக்தியில இருக்கணும்.
புலம்பக்கூடாது. ஐயோ! எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு. ஏன்னா அவங்களோட கஷ்டம் 1 2 அதுவும் ரொம்ப சின்ன சின்ன கஷ்டமா? இல்ல. அதிகமான கஷ்டம் இல்லைங்களா? ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க? அதையுமே ரொம்ப அழகா வந்துட்டு ஃபேஸ் பண்றாங்க. பக்தி தான் பிரதானம் எனக்கு அப்படின்றதுல நம்பிக்கையோட எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்பிக்கை அசையல, பயப்படல, பக்தி அப்படின்றத மட்டும் கையில எடுத்துக்கிறாங்க. என்னோட பொசிஷன்ல நான் என்ன பண்ணணும்னா, நான் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும். அதுக்கப்புறம் அது பகவானோட பொறுப்பு. அதுல என்னை பாதுகாக்கணுமா, வேண்டாமா, அதெல்லாம் பகவானோட பொறுப்பு. ஆனா நான் பக்தி பண்ணணும். அதுல மட்டும் ரொம்ப தெளிவா நமக்கு வந்து காமிக்கிறாங்க. இல்லைங்களா? நம்பிக்கையோட. ஸோ இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா, பகவானோட லீலைகள்ல பங்கெடுத்து அர்ஜுனனோட கஷ்டம், தாத்தாவ, குருவெல்லாம் அழிக்கணும் அப்படின்றது, அதுக்கப்புறம் பாண்டவர்கள் பட்ட கஷ்டம், திரௌபதி அம்மாது, குந்தி மகாராணிது, இப்படி வரிசையா பார்த்தோம்னா, நம்மளுக்கு நிறைய டிவோட்டிஸோட அந்த ரிவர்சல்ஸ் பார்த்தோம்னா, அதுலலாம் நம்ம ஒரு டிராப் கூட நம்மளால அனுபவிக்க இல்ல. இல்லைங்களா? நல்லது. ஆனா, அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, பகவான நல்லா கும்பிட்டாங்கன்னா உங்களுக்கு சிரமம் வரும் அப்படின்னு. அது என்னன்னா, அந்த சிரமமான நேரத்திலே என்ன பண்ணணும் அப்படின்றத நமக்கு பக்தர்கள் மூலியமா நமக்கு பகவான் சொல்லிக் குடுக்குறாங்க. அதுதான் அங்க விஷயம் இல்லைங்களா? ஸோ, அதனால அ எப்பயுமே வந்து ரிவர்சல் அப்படின்றத நம்ம வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவா எடுத்துக்கணும். ம். அதுதான். பிரபுபாதர் லைஃபே நம்ம எடுத்துப்போமே, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கட்டத்துல ரொம்ப நல்லா அவங்களோட பிசினஸ்லாம் போச்சு. ஃபேமிலி லைஃப்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ம். கிருஷ்ண பக்தி அவங்க நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? சடனா பிசினஸ் லாஸ் ஆச்சு. ஃபேமிலி அவங்கள விட்டு விலகுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட்டோ, ஒரு மணி சப்போர்ட்டோ, அதாவது வெல்த்தோ இல்ல எதுவுமே இல்ல அவங்ககிட்ட இல்லையா? ஃபேமிலி சப்போர்ட் எதுவுமே இல்ல. அவங்க என்ன பண்றாங்க அப்போ? அது எல்லாத்தையும் விட்டதுக்கப்புறம், பக்தியில அவங்க குரு சொன்னத அப்படியே கையில எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க? ப்ராக்ரஸ் ஆகுறாங்க. இல்லைங்களா? நான் குரு சொன்னத நான் வந்துட்டு செய்யணும். அது மட்டும் தான் ஃபோக்கஸ். வேற எதுவுமே அவங்களுக்கு இல்ல. அதுல நெறைய சேலஞ்சஸ் வந்துச்சு. ஆனாலும் அதில என்ன பண்றாங்க அவங்க? ரொம்ப அழகா ஃபேஸ் பண்ணி, பக்தி என்ன உலகம் ஃபுல்லா என் குரு சொல்லிட்டாங்க. உலகம் ஃபுல்லா கொண்டு போய் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ நீ குடுக்கணும் அப்படின்ட்டு. சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷன். அது அப்படியே அழகா அவங்க வந்துட்டு, அது மாரி புக்ஸ நெறைய எழுதி நம்மளுக்கு கொண்டு வந்து குடுத்தாங்க அப்படின்றது. ஸோ அதுதான் ரிவர்சல் அப்படின்றது. அப்போ எதுக்காக பகவான் வந்து ஆ இது இந்தியால வந்துட்டு லீக் ஆஃப் டிவோட்டீஸ் வந்து ஃப்ளரிஷ் ஆகல அப்படின்னு நம்மலாம் யோசிப்போம். இல்ல இங்கேயே ஆரம்பிச்சாங்களே, ஏன் அது ஃப்ளரிஷ் ஒருவேளை ஃப்ளரிஷ் ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்போம்? இங்கேயே இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனா, இப்ப என்ன பண்ணாங்க? அமெரிக்காவுக்கு போனாங்க. இப்போ உலகம் ஃபுல்லா கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால லைஃப்ல ரிவர்சல்ஸ் அப்படின்றது வர்றதுன்றது பக்தர்கள பொறுத்தவரைக்கும் என்னன்னா, அது வந்து அனுகிரகம். அது பாகவத்திலேயே ஒரு ஸ்லோகத்துல இருக்கு. சரிங்களா? பகவான் வந்துட்டு ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு, அவங்கள அப்படியே பியூரா தாங்கிட்ட எடுத்துப்பாங்க. சரிங்களா? அது வந்து டிவோட்டீஸ பொறுத்தவரை அது வந்து அனுக்கிரகம். ஹேப்பியா அத வந்துட்டு எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம 10.9 ஸ்லோகத்துல கூட பார்க்குறோம்ல. பகவானே நினைச்சு பகவானுக்காகவே தன்னோட வாழ்க்கைய வந்துட்டு அவங்க வந்து டெடிகேட் பண்ணி, அ அதிலேயே சந்தோஷத்தையும், அமைதியும் அடையிறாங்க அப்படின்னு. ஸோ அது மாரி டிவோட்டீஸ பொறுத்தவரைக்கும் கஷ்டங்கள் அப்படின்றது என்னன்னா, பகவானோட மெர்சி. அதுதான். சரிங்களா? நம்மளும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் பண்ணோம். ஏன்னா மெட்டீரியல் லைஃப் அப்படின்றது என்னன்னா, அவ்ளோ ஒரு என்ஜாய்மென்ட் பண்றதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. சரிங்களா? கர்ம பலன் தான் வந்து சேரும் அதுல நமக்கு. என்ஜாய் பண்ணாலும். ம். அதனால பெட்டர் கஷ்டப்பட்டு பகவான்ட்ட போய் அடைஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனா, அதுக்கு நமக்கு இன்னும் அந்த பக்குவம் வரல. அதனால நம்ம என்ன பண்ணா, இன்னொன்னு பாகத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. மெட்டீரியல் ஆசை இருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி, என்ன பண்ணணும் நம்ப? பகவானே தஞ்சம் அடையணும் அப்படின்றது. ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பக்குவம் வராத வரைக்கும் அந்த ஒரு முறைய நம்ம கையில எடுத்துக்கணும். பகவானே எனக்கு வந்து இன்னும் மெட்டீரியல் லைஃப்லேருந்து அவ்வளோ ஆ விடுதலை ஆக முடியல. இருந்தாலும் அந்த விஷயத்துல நான் உன்கிட்டயே சரணாகதி பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆத்மார்த்தமா சரணாகதி பண்ணிட்டோம்னா, பகவான் நம்பள பிரகலாதர் மத்த டிவோட்டீஸ் எல்லாரும் எப்படி ஏன்னா எல்லா இடத்துலயும் பகவான் என்ன சொல்றாங்க? என்னைக்கும் என்னோட பக்தன் அழிவதில்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க 9th சாப்டர்ல இல்லைங்களா? எல்லா இடத்துலயும் டிவோட்டீஸ்னா எனக்கு ரொம்ப பிரியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். பகவானுக்கு பக்தி பண்ணணும். அது ஒண்ணு மட்டும் தான் நம்ம கையில இருக்கு. அத மட்டும் நம்ம ரொம்ப நல்லபடியா செஞ்சோம்னா, நம்ம வந்து கரெக்ட்டா நம்ம போறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா அதுதான். அ ஒரே அம்மா வேற எந்த ஆதாரமும் இல்ல. 5 வயசு தான் ஆகுது. ஆனா அத அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க?
அது பகவானோட கருணையை எடுத்துக்கிறாங்க இல்லையா. அவரது பக்தர்களுக்கு எப்பொழுதும் நல்லாசியை அளிக்க விரும்புவரான பகவான் விசேஷ கருணைன்றாங்க. அதை பக்தர்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க ரிவர்ஸ்ல, விசேஷ கருணையாக இதை நான் ஏற்றுக்கொண்டேன், இந்த எண்ணத்துடன் நான் வடக்கு திசை நோக்கி புறப்பட்டேன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா, ரொம்ப முக்கியமான லெசன் இது நமக்கு லைஃப். அது ஒரு பொருளுரையில் பகவானின் அந்தரங்கமான பக்தர்கள் ஒவ்வொரு அடியிலும் பகவானின் நல்லாசியை காண்கின்றனர். ஏன்னா கிருஷ்ணனாலே ஆல் ஆஸ்பிஷியஸ்னஸ், கிருஷ்ணனாலே பியூரஸ்ட் இல்லைங்களா, அவங்களாலே பிளிஸ் கிருஷ்ணனாலே. அப்படின்னும் போது டிவோட்டிஸ் வந்து எந்த இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னா பகவானோடது கஷ்டமே இருந்தால் கூட அதில் ஏதோ ஒன்று பகவான் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. சரிங்களா, நம்மள வந்து பரீட்சித் மகாராஜர் அவங்களுக்கு கர்ஸ் கிடைச்சது. ஊம்லேருந்து அவங்கள வந்து பகவான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி அழகா பரீட்சித் மகாராஜர் எல்லா இடத்துலையும் பகவானோடைய சம்பந்தம் இல்லையா, பிறப்பு அந்த கருவிலேருந்து இல்லைங்களா ப்ரொடெக்ட் பண்ணாங்கன்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு 7 நாள் மரணன்றது சாபன்றது அது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க. மெட்டீரியல் லைஃப்லையும் டிட்டாச் ஆகுறோம் நம்ம வந்து நம்ம பகவானை அடையணும், அதுதான் அடுத்தது அவங்களுக்கு இல்லையா. அதுவும் என்ன ஒரே ஒரு சின்னோண்டு ஒரு நிலமா வச்சுருந்தாங்க, சரி பரவாயில்ல விட்டுட்டு வரேன் அப்படின்னு எம்பரர் அவங்க. ஆனால் எல்லாத்தையும் அடுத்த செகண்ட் விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு புறப்படுறாங்க இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் தான் நம்மளுக்கு லைஃப் லெசன் நமக்கு. அப்போ எல்லாத்தையுமே நல்லாசையாக காண்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பௌதிக கண்ணோட்டத்தில் எது கஷ்டகாலம் என்று கருதப்படுகிறதோ அது பகவானின் விசேஷ கருணையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதுதான் அந்த டிவோட்டிஸோட மனநிலை. இதுதான் நம்ம லேர்ன் பண்ணோம். பௌதிக செழுமையானது ஒருவித பௌதிக காய்ச்சல் ஆகும். சரிங்களா, பிரபாத்த ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அது வந்து ஒரு ஃபீவர் நமக்கு. பகவானின் கருணையினால் இக்காய்ச்சலின் வெப்பம் படிப்படியாக தணிக்கப்பட்டு, அப்போ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்றது என்ன பண்ணுதுன்னா இந்த பௌதிக வாழ்க்கையில் இருக்கிற அந்த டிசீஸை அப்படியே குறைக்குது நம்மளுக்கு படிப்படியாக. மெடிசன் சரிங்களா, அப்புறம் அதுவே அமிர்தம் நெக்டார் நமக்கு. ஃபர்ஸ்ட் மெடிசன் அப்புறம் நெக்டார். சாண்டிங் அப்படி தான் ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும் 16 ரவுண்ட்ஸ் அப்படின்ட்டு. அதே நம்ம நல்லா பண்ண ஆரம்பிச்சுன்னா அதுதான் இனிமே சாண்டிங் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம இருப்போம் இல்லைங்களா. அதுதான். அப்ப பகவானின் கருணையினால் காய்ச்சல் வெப்பம் படிப்படியாக தணிக்கப்பட்டு ஒவ்வொரு அடியிலும் ஆத்மா நலம் பெறப்படுகிறது. நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகணும், அதுதான் நேச்சர், நம்மளுடைய ஆத்மாவோட நேச்சர் அதுதான். எப்பயும் அந்த பௌதிக கலங்களுக்குள்ளே தாரணி இருந்து மாதாஜி நீங்களே ப்ராக்ரஸ் கண்டினியூ பண்ணுங்க ஆகணும் நம்ம. கொஞ்ச நேரம். அதுதான். கரண்ட் இங்க டவுனா இருக்கு, கொஞ்ச ஓகே, நேரம் பண்றேன். ரைட், தேங்க்யூ சரி மாதாஜி. ஹரே சரி மாதாஜி. ஸோ பௌதிகவாதிகள் இதை தவறாக புரிந்து கொள்கின்றனர். ஆனால் இது மெட்டீரியல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். எப்படி எதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா கெட்டது நடந்து போச்சுன்னா இது எனக்கு வாழ்க்கையில் இப்படி நடந்து போச்சு, ஒரு புலம்பல், ஒரு அன்சர்டனிட்டியை பார்த்து ஒரு பயம், இதெல்லாம் அவங்ககிட்ட வந்து நிறையா நம்மளால வந்து பார்க்க முடியும். ஒரு டிஸ்டர்ப்டு மைண்ட்லேயே இருப்பாங்க இல்லைங்களா. ஒன்று நம்ம அடைஞ்சது ஆசைப்பட்டது நடக்கலைன்ற ஒரு வேதனை, அதுக்கப்புறம் ஆசைப்பட்டது கிடைச்சதை விட்டுட்டோமேன்ற வேதனை, ஆக மொத்தத்தில் வேதனையில இருப்பாங்க இல்லையா. ஏன்னா அதில் உள்ள டெம்பரவரியான விஷயத்தை தான் அவங்க பார்க்குறாங்க. எப்பயுமே மண்பொம்மை வந்து எடுத்துட்டு நம்ம ஆற்ற கடந்து போகும்போது அதை நம்ம கிட்ட நிலைக்காது. டெம்பரரி எதுவுமே நம்ம கிட்ட நிலைக்காது. அதை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆத்தாரம் இல்லாத பிடிச்சா நம்மளுக்கு ஸ்திரம் இருக்காது இல்லையா. ஸோ அதனால தான் டிவோட்டிஸ் அப்படின்னா இந்த குவாலிட்டி நம்ம கிட்ட எப்பயுமே இருக்கணும். எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னு நம்ம நினைக்காம, கஷ்டம்தான் இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இந்த துக்காலயம் தானே, துக்காலயத்தில் போய் எப்படி நம்ம வந்து ஹாப்பியாக இருக்க முடியும். அதனால இதோட பேரே அதானே, இதில் நான் கஷ்டத்தை தான் நான் அனுபவிப்பேன். அந்த கண்ணோட்டத்தோட அந்த கஷ்டத்தையும் என்னவா எடுத்துக்கணும், பகவானோட விசேஷ கருணை அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எப்படி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு ப்ராக்ரஸ் ஆகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு ஏதாவது பௌதிக சந்தோஷம் வந்துச்சுன்னா அது வந்து மெட்டீரியல் ஃபீவராக நினச்சிக்கணும் சரிங்களா. அதனால் நம்ம வந்து நல்லபடியாக பக்தி பண்ணணும், பகவானை நம்ம அடையணும். இது ஒரு இம்பார்ட்டண்ட் லெசன் நம்மளுக்கு. எல்லாமே பாகவதம், பகவத்கீதை, பகவான் எல்லாமே தான். நல்லபடியாக நம்மளுக்கு அந்த அனுகிரகத்தை பகவான் கொடுக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோட நம்ம என் பண்ணுவோம். பகவானோட அனுகிரகம் மறுபடியும் மாதாஜி, குந்தி மகாராணி விபத்து திரும்பி திரும்பி நடக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்மள அந்த அளவுக்கு வரணும்னா நம்ம வந்து குந்தி மகாராணி லெவலை எட்டினாதான் நம்மளால வர முடியும். கண்டிப்பா கண்டிப்பா. சின்ன ஒரு கஷ்டம் வந்து உடனே பகவானை திட்ட ஆரம்பிச்சிடறோம். ஆமா, மனசுக்கு வேதனை ஆயிடும். அப்புறம் நம்ம அதுக்காக ஆமா அந்த மாதிரி இருக்கு. அதான் டிவோட்டிஸ்ட ஃபியர்ன்றது இருக்கக்கூடாது. ஹரிபோல் பத்மா மாதாஜி, ரொம்ப அழகா அதை வந்து ரெஃபரன்ஸ் சொல்றீங்க. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா அந்த நிலை வந்து நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா.
வரணும் பகவானோட அனுகிரகத்துல. சர்வ பிரபு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு சின்ன டவுட். இது வந்து பக்தர்கள் வந்து ம். கஷ்டப்படுறாங்கன்னா நாம அபராதம் தாம அபராதம் இதெல்லாம் செய்யறதுனால ஆமா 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 கஷ்டப்படுறாங்க. ஆமா அப்ப அவங்க பக்தி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாத மாதாஜி. ஹெல்ப் பண்ணும் பிரபுஜி. ஆனா அபராதம் பண்ணாம இருக்கணும் இல்லையா? நம்ம சைத்தன்ய மகாபிரபு கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருமே நம்மளுக்கு இது வைஷ்ணவ எட்டிகேட்ல என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு நம்ம வரோம் அப்படின்னாலே நம்ம வந்து அபராதம் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த அபராதம்ன்றது எதுல வரும்? ரஜகுணம் தமோ குணத்துல வரும் இல்லைங்களா? இன்னொன்னு அப்படி அபராதம் இப்ப ஆனா இதுவும் ஒண்ணு இருக்கு பிரபுஜி. இப்ப நம்ம வந்து ஒரு வைஷ்ணவ அபராதம் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த வைஷ்ணவர்கிட்டயே போயிட்டு மன்னிப்பு கேட்கணும். அம்பரீஷ் மகாராஜஸ்டர்ல நம்ம அதான் பார்க்குறோம் இல்லைங்களா? இது அந்த இது துர்வாச முனிவர் வந்து ஒரு டீமனை விடுவார். நீ போய் என் பக்தன்ட்டே போய் மன்னிப்பு கேளு. என்கிட்ட நீ தப்பு பண்ணா கூட பரவாயில்ல, நான் மன்னிச்சிட்டேன், பக்தன்ட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு. ஸோ அது மாதிரி அபராதம் என்னென்ன பிரபுஜி அபராதம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளே நமக்கு அறியாமலே நிறைய அபராதம் ஏதாவது இன்டைரக்ட் ஆயிடுது இல்லையா? அது இருக்கும். பட் அது வெளியே இருக்கு. கண்டிப்பா பிரபுஜி. அப்படி இருக்கும். நம்ம ஒரு ஸ்லோகமே சொல்றோம்னு வச்சுங்க மாதாஜி, நமக்கு வந்து ஃபுல் இது அதை பத்தி தெரியலன்னா நிச்சயம் நம்ம தப்பு தான் பண்ணுவோம். ஏதாவது ஒரு சிங்கிள் வேர்டுலயாவது நம்ம அத வந்து அபராதம்னு சொல்லி கடவுள் நமக்கு அபராதம் கிடையாது. ஸ்லோகம் வாசிக்கிறது வந்து அபராதம், தப்பா வாசிக்கிறது வந்து அபராதம் கிடையாது மாதாஜி. எதனாலன்னா அது வந்து நம்ம தப்பாயிடுமோன்னு நினைச்சு நம்ம வாசிக்காமலே இருந்தோம்னா நம்மளால அதை வாசிக்கவே முடியாது கடைசி வரைக்கும். அது குழந்தை வந்து நடக்க பழகும்போது கீழே விழுறதுன்றது அது வந்து அது பாதிப்பு வராது இல்லையா? அது நடக்க கொஞ்சம் கொஞ்சமா பழகணும். அப்பதான் அது வந்து அதனால நல்லா நடக்க முடியும். எங்க நான் நடக்க பழகும்போதே விழுந்துடணும்னு பயந்துட்டு இருக்கேன், அது வராது. அப்படி யோசிக்க கூடாது அபராதம்ன்றது. அதாவது இன்டென்ஷனா பண்றது சரிங்களா? நம்மளுக்கு எதெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு வைஷ்ணவரை அபராதம் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அபராதம் இல்ல, ஆனா அர்த்தங்கள் மாறி போனா அதன் விளைவுகள் மாறும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான். இது வந்து ஸ்லோகம் வாசிக்கும்போது நம்மளுக்கு அக்ஷர பிழை வர்றதுன்றது, குழந்தை பேச ஆரம்பிக்கும்போது, நடக்க ஆரம்பிக்கும்போது, அந்த மழலையில வர அந்த அட்சர பிழையோ, இல்ல அது கீழே தடுமாறி அந்த மாதிரி தான். அப்ப அது மாதிரிலாம் பட்டதான் நம்ம வந்து நல்லாவே வாசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? எதுவுமே நம்மளுக்கு வந்து எடுத்த உடனே அப்படியே டக்குன்னு நம்மளுக்கு வந்து பெர்ஃபெக்ஷன் வந்துடாதுல்ல. அது அபராதத்துல வராது. ஆனா இன்டென்ஷனா நம்ம வந்துட்டு ஒரு வைஷ்ணவர் அபராதம் பண்றது, அது அதெல்லாம் தாம் அபராதம் பண்றது. தாம்னா அது வந்துட்டு பகவான் வந்து வாசம் பண்ண எல்லா இடத்துலயும் பகவான் வாசம் பண்றாங்க. அது ஒரு விஷயம். ஆனா முக்கியமா தாம்லாம் போகும்போது அந்த ரெஸ்பெக்ட், பகவானோட திருவடி பட்ட இடம், வாழ்ந்த இடம், இல்லையா நமக்காக இந்த லோகத்துல வந்து அவங்க பாஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த கிராட்டிடியூடோட நம்ம வந்துட்டு போகிறது அப்படின்றது சரிங்களா? ஆனா ஒண்ணு, எந்த அபராதம் பண்ணாலும் நாம அபராதம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மற்ற அபராதம் நம்ம பண்ணிட்டோம்னாலும் நம்ம வந்து நாம ஜெபம் பண்ணி அதை சரி பண்ணிட முடியும். ஆனா நாம அபராதம் அந்த 10 அஃபென்சஸ் நம்ம படிக்கிறோம்ல, அந்த மாதிரி நாம அபராதம் நம்ம பண்ணாம நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அதுதான். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. பௌதிக வாழ்க்கையில நிறைய நிறைய அபராதங்கள் தான். நம்ம அந்த பக்தியில கிருஷ்ண பக்தி கிருஷ்ண உணர்வுல பண்ணும்போது நம்ம கொஞ்சம் அதுல இருந்து குறைச்சிக்கலாம் இல்லையா மாதாஜி? அவசியம் பிரபுஜி. அது நீங்க எந்த வேல சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா குறைச்சிக்கலாம். கிருஷ்ண பக்தியில வரும்போது நம்மளுக்கு அபராதங்கள் கண்டிப்பா நல்லிஃபை ஆகும். சரிங்களா? ஏன்னா நம்மள அறியாம நமக்கு எது